நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தேரடி வீதியில் உள்ள சப்தகன்னிமார் ஆலயத்தின் சிறப்பு பூஜை விழாவின் நிகழ்வாக ஆலயம் முழுவதும் வர்ண மலர்களால் சிறப்பலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மூலவர் சுதை சிற்பத்தில் உள்ள சப்தகன்னிமார் சுவாமிகள், விநாயகர், குன்னனுடையான் சுவாமி, தாமரை மீனாட்சி, தங்காயி, குதிரையின் மேல் உள்ள ஸ்ரீ பொன்னார், ஸ்ரீ சங்கர் ஆகிய சுவாமிகளுக்கு நெய்வேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைத்து சுவாமிகளுக்கும் தூப தீபாராதனை காண்பிக்கப்பட்டு உதிரி பூக்கள் அர்ச்சனையுடன் மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டு தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மங்களப் பொருட்களான மஞ்சள், குங்குமம், தாலி, சரடு மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. Dewa